எக்ஸ்க்ளூசிவா இந்த சேனலுக்காகவே நிறைய ஆஃபர்ஸ் நம்ம வச்சிருக்கோம். வாங்க வீடியோல பார்க்கலாம். நம்ம கிட்ட பட்ஜெட் என்ன ஸ்டார்டிங் ஏசில பட்ஜெட் ஏசிங்களோட உங்களுக்கு நான் இன்வெர்டர் ஏசி உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு பட்ஜெட் வந்து ஆமா 26,990. ஓ ஜெனரல் அப்ப என்னென்ன பிராண்ட் எல்லாமே இருக்கு. பிராண்ட் எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. எந்த பிராண்டும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எல்லா பிராண்டும் நம்மள்ட்ட அவைலபிள் தான். டயர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஸ்பெஷலா 12 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. 12 வருஷம் நம்ம எந்த கம்பெனியுமே கொடுக்கல. அதான் லைஃப் டைம் வாரண்டின்னு சொல்லுவாங்க. ஒரு ஏசியோட லைஃப் டைம் வந்து பாத்தீங்கன்னா 12 இயர்ஸ் கம்ப்ரசர் வாரண்டி டயர்ல கொடுக்குறாங்க. அதுல இருந்து மாற்றத்துக்கு 2 நாள் ஆகும், 7 days ஆகும். அதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு இஎம்ஐ போறீங்களா, ஸ்பாட் டெலிவரி. சம்மர் டைம்க்கு இமிடியேட் இந்த மாதிரி ஆஃபர் வரேங்க. ஏசி நம்மள பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமருக்கு 4000 ஒருத்தர் ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? 2 ஏசி வாங்குற கஸ்டமருக்கு மைக்ரோ ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். 3 ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். 3 வாங்கினா ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா? ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா. ஹலோ, வெல்கம் பேக் டு BTS ஃபேமிலி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வெங்கடேஸ்வர என்டர்பிரைசஸ் மூலக்கடையில வந்திருக்கோம். இங்க நம்ம ஆல்ரெடி வந்திருக்கோம். ஆனா இப்போ சம்மருக்காக நம்ம ஏசி அண்ட் ஃப்ரிட்ஜ் ரெண்டுமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக கவரேஜ்க்காக வந்திருக்கோம். இதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஸோ தட் உங்களுக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோ ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டே இருக்கும். உங்களோட இடத்துக்கும் நாங்க வரணும், உங்களோட ஷாப்பையும் நம்ம ரிவ்யூ பண்ணணும், உங்க ஊருக்கு வரணும்னா கீழே தெரியற நம்பருக்கு மறக்காம நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா கிடைக்க போற ஆஃபர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஸ்கிப் பண்ணீங்கன்னா ஆஃபர்ஸ் எல்லாம் தெரியாம போயிடும். சரியா? சோ வாங்க வீடியோல போலாம். வணக்கம். வணக்கம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா BTS டிஸ்கவர் vlogன்ற வந்திருக்கோம். உங்ககிட்ட ஆல்ரெடி தெரியும். ஸோ இப்போ வந்து சம்மர். ஸோ சம்மருக்கு வந்து ஏசியை பார்க்கலான்னு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த இடத்தோட லொக்கேஷன், உங்களோட ஸ்பெஷாலிட்டி எல்லாம் கொஞ்சம் சொல்லிடுங்களேன். நம்ம கடை பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ் சென்னை மூலக்கடையில் இருக்கு. ஆப்போசிட் டு சண்முகா தியேட்டர். ஆல்ரெடி நிறைய கஸ்டமர்ஸ் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸோட நம்மளுக்கு எக்ஸ்க்ளூசிவா இந்த சேனலுக்காகவே நிறைய ஆஃபர்ஸ் நம்ம வச்சிருக்கோம். வாங்க வீடியோல பார்க்கலாம். ஓகே, நான் சொல்றது அவரே சொல்லிட்டாரு. ஸோ நம்ம கிட்ட பட்ஜெட் என்ன ஸ்டார்டிங் ஏசில பட்ஜெட் ஏசிங்களோட உங்களுக்கு நான் இன்வெர்டர் ஏசி உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு பட்ஜெட் வந்து ஆமா 26,990. 26,990 26,990 ரூபாய்க்கு 110 ஏசி கொடுக்குறோம். சூப்பர். ஓகேங்களா? அதே 110 ஏசி வேணும், அது இன்வெர்டர் மாடலா வேணும் அப்படின்னா ஜஸ்ட் 29,990 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சூப்பர். என்னென்ன பிராண்ட் இருக்கு? நம்ம மல்டி பிராண்ட் எல்லாமே இருக்கு. வரும் ஓஜி, மிட்சுபிஷி, ஹையர், டைக்கின், கேரியர், பூஸ்டர், அண்ட் பாத்தீங்கன்னா லாய்ட், வோல்டாஸ், ஓ ஜெனரல். அப்ப என்னென்ன பிராண்ட் எல்லாமே இருக்கு. மல்டி பிராண்ட் எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. எந்த பிராண்டும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எல்லா பிராண்டும் நம்மள்ட்ட அவைலபிள் தான். சூப்பர். சோ இதுக்கு வந்து என்ன ஸ்டார் ரேட்டிங்? ஸ்டார் ரேட்டிங்கை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு 2 ஸ்டாரா இருக்கட்டும், 3 ஸ்டாரா இருக்கட்டும், 4 ஸ்டார், அண்ட் 5 ஸ்டார். 5 ஸ்டார்ல வித் இன்வெர்டர் மாடல், வித்தவுட் இன்வெர்டர்ல உங்களுக்கு 3 ஸ்டார்ல இருக்கு. ஸோ ஹெவி டியூட்டி ஏசியும் இருக்கு. 1.6 ஹெவி டியூட்டி வேணும் அப்படின்னா அதுவும் நான் இன்வெர்டர். எல்லாமே கேட்கறது என்ன, எங்க போனாலுமே இன்வெர்டர். ஆனா எங்கள்ட்ட வந்தீங்கன்னா 8 பிராண்ட் நான் இன்வெர்டர் ஏசி வச்சிருக்கோம். 8 பிராண்ட் இருக்கு எங்கள்ட்ட நான் இன்வெர்டர் ஏசி. ஓகேங்களா? இன்வெர்டர் ஏசியுமே பாத்தீங்கன்னா 12 பிராண்ட் இருக்கு. அப்ப மொத்தம் 18 பிராண்ட் நம்ம ஏசி இருக்கு. ஓகே, சூப்பர். எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல கிடைக்கும். நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ்னாவே பட்ஜெட் ஷாப். வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே மார்க்கெட் வேல்யூவோட உங்களுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ்? கண்டிப்பா கம்மியா இருக்கும். நீங்க மார்க்கெட்ல எங்க செக் பண்ணாலும் சரி, எல்லா இடத்துலயும் கோட் வாங்கிட்டு வந்துருங்க. ஃபைல் டச்சா என்கிட்ட வாங்க, கோட்டை காட்டுங்க. இல்ல நீங்க காட்டணும் பரவாயில்ல, என்ன ரேட் கேளுங்க. பெஸ்டா இருந்தா பை பண்ணிக்கங்க. பெஸ்டா இருந்தா நீங்க வாங்கிக்கங்க. கண்டிப்பா தாராளமா. என்ன பண்ண முடியும் கேளுங்க. என்னால மேக்ஸிமம் என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படியே ஹோட்டல்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம், மால் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ஓஎம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வில்லாஸ் நிறைய இருக்கு.
அந்த இப்போ சம்மர்னால வந்து பாத்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ் நிறைய ஃபில்லிங் ஆயிட்டனால புது கெஸ்ட் ஹவுஸ்ல நிறைய நாங்க சப்ளை பண்றீங்க. ஆமா, அவங்க எடுக்கும்போது காம்போ எடுப்பாங்க. ஒரு 5 ரூம் பெட்ரூம் இருக்கு அப்படின்னா ஸோ 5 ஏசி, ஒரு வாஷிங் மிஷின் எல்லாமே செட்டா எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ரெகுலர் கஸ்டமர்ஸ் நமக்கு நிறையவே இருக்காங்க. ரேட் பட்ஜெட்ல அவங்க எவ்வளவு எடுத்து விசாரிச்சிருப்பாங்க. நம்ம ரேட் வந்து பொறுத்தவரைக்கும் ஸ்பாட் டெலிவரி. ஒரு பொருள் வாங்கினா இந்த நிமிஷமே டெலிவரி கொடுக்குறோம். டெலிவரி எங்கெல்லாம் கொடுக்குறீங்க? அவ்வளோ தமிழ்நாடு ஃபுல்லா கொடுத்து போயிட்டு இருக்கு. சென்னை எல்லா இடத்துலயும் மினிமம் சார்ஜ்ல போயிட்டு இருக்கு. மினிமம் சார்ஜஸ் மினிமம் சார்ஜஸ் உங்களுக்கு டெலிவரி எங்க இருந்தாலும் கிடைக்கும்னு கொடுக்குறாங்க. கண்டிப்பா. சோ அதுல வந்து ரேட்டும் பட்ஜெட்ல இருக்கும். ஓகே, தாராளமா. So for example பாத்தீங்கன்னா ஹையர் ஏசி இருக்கு. ஹையர் ஏசில பார்த்தா 12 இயர்ஸ் வாரண்டி. 12 இயர்ஸா? 12 இயர்ஸ் மேக்ஸிமம் வாரண்டி 12 இயர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்வெர்ட்டர் மாடல்ல. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் இன்வெர்ட்டர் அந்த இன்வெர்ட்டர் ஹையர்ல இருந்து ஆரம்பிக்கலாமா நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்? கண்டிப்பா மேடம். ஹையர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஸ்பெஷலா 12 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. 12 வருஷம் நம்ம எந்த கம்பெனியுமே கொடுக்கல. அதான் லைஃப் டைம் வாரண்டின்னு சொல்லுவாங்க. ஒரு ஏசியோட லைஃப் டைம் வந்து பாத்தீங்கன்னா 12 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி ஹையர்ல கொடுக்குறாங்க. அதுலயுமே எக்ஸ்க்ளூசிவ் என்ன ஆஃபர்ஸ் அப்படின்னா 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி சாதாரண விஷயம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு பிராண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஏஎம்சி 3000 ரூபாய் கலெக்ட் பண்ணுவாங்க. நீங்க 5 வருஷத்துக்கு அதுலயே போட்டுருப்பாங்க 14,990 உள்ள இன்சூரன்ஸ் டோட்டல். அதர் 5 இயர்ஸ் காம்ப்ரஹென்சிவ் வாரண்டிங்கிறது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுக்குறாங்க. மொத்தம் டோட்டல் கவரேஜ். ஓகே, இன்க்ளூடிங் கேஸ். கேஸ் கூட. ஓகே, சரிங்களா? அதான் 12 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி. ஓகேங்களா? அதுல நீங்க 1.6 ஹெவி டியூட்டி இருக்கு. புது மாடல்ஸ் நிறைய அவைலபிள் தான். இந்த 4 ஸ்டார் ரேட்டிங், 4 ஸ்டார் 5 ஸ்டார் எல்லாம் போகும்போது உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இப்போ நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பட்ஜெட் என்ன வேலை? 110 எடுத்தீங்கன்னா 26,990. 110 எடுத்தீங்கன்னா 3 ஸ்டார் ரேட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா 29,990. ஓகேங்களா? 110ல ஒரு 5 ஸ்டார் ஏசி வேணும், பட்ஜெட்லயே வேணும் அப்படின்னா 34,990க்கு 110 5 ஸ்டார் இங்க யாராலும் கொடுக்க முடியாத பிரைஸ் நான் கொடுக்குறேன். நிஜமாதான் 34,990க்கு 110 5 ஸ்டாரே கொடுக்குறேன். ஓகே, எல்லா இடத்துல 38 39 கிட்ட வருது இல்லையா? அது கண்டிப்பா 39 above தான் எந்த பிராண்டா இருந்தாலும். நான் மார்க்கெட்டோட ரேட் கம்மியா நான் கொடுத்துட்டு இருக்கேன். நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால தான் அது வந்து நான் உங்களுக்கு கேக்குறேன். சரிங்களா? 34 கொடுக்குறீங்க நீங்க. 34,990. 10 rupees தான் 35 க்கு கம்மி. ஓகே, அடுத்து சோ அப்புறம் பாத்தீங்கன்னா வோல்டாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்வெர்ட்டர் மாடல் அந்த 3 ஸ்டார் 5 ஸ்டார் ரெண்டுமே நம்ம அவைலபிள் தான். நான் இன்வெர்ட்டர் அவைலபிள் தான். ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இப்போ என்ன ஸ்கீம் அப்படின்னா ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் கூப்பன் இருக்கு. ஆமா, நாங்க கூப்பன் டைரக்டா கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. கம்பெனி டைரக்டா உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். ஓகேங்களா? எக்ஸ்க்ளூசிவான நம்ம மாடல்ஸ் எல்லாமே நம்ம இருக்கிறதுனால ஃப்ரீ ஆஃபர் கூப்பன் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏசியில பொறுத்தவரைக்கும் மல்டி பிராண்ட் நம்ம எல்லாமே அதுதான். அதுக்கடுத்து வைஃபை மாடல்ல கேரியர் நீங்க இதுவுமே மார்க்கெட்ல நீங்க எங்க செக் பண்ணாலுமே சரி வைஃபை மாடல் எடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ் அப்படின்னா 37,990 ரூபாய்க்கு வைஃபை மாடல் 103 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்குறேன். 37,990. ஓகேங்களா? சூப்பர். சோ அந்த மாதிரி மல்டி பிராண்ட் நம்ம எல்லாம் தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஓஜி நல்லாவே தெரியும். சொல்ல வேண்டியது. ஆமா, இதுலயுமே நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. ஸோ இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்கு, அந்த பைப் கிட் இருக்கு, பைப் கிட்லாம் வந்துருது. இப்போ பைப் கிட்டே கொடுக்குறோம். எல்லாமே கஸ்டமருக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். கொடுத்தா ஸ்பாட்ல கஸ்டமர் கடையில முடிச்சு கொடுக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு ஃபாஸ்ட் சர்வீஸா கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இஎம்ஐல எடுத்தா கூடமே வித்தின் மினிட்ஸ்ல டெலிவரி. இஎம்ஐ கூட ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. வித்தின் மினிட்ஸ்ல டெலிவரி. இஎம்ஐ வந்து அப்ரூவ் பண்ணி அப்ரூவ் பண்ணிட்டு 3 days 4 days சொல்லுவாங்க. 4th 5th டே வரும். அதுல இருந்து மாற்றத்துக்கு 2 நாள் ஆகும், 7 days ஆகும். அதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு இஎம்ஐ போறீங்களா ஸ்பாட் டெலிவரி. சம்மர் டைம்க்கு இமிடியேட் இந்த மாதிரி ஆஃபர் வரங்க கிடைக்கும். ஸ்பாட் டெலிவரி கொடுத்துறோம். சரிங்களா? சோ அந்த மாதிரி இதுக்கு வந்து வாரண்டி சொன்னீங்க இல்லையா? ஆமா. இப்போ இன்ஸ்டாலேஷன் சொன்னீங்க. ஆமா. இதுக்கு இஎம்ஐனா டவுன் பேமெண்ட் எப்படி? உங்களுக்கு ஆல்ரெடி கார்டு ஹோல்டர் கஸ்டமர் தான் 0% டவுன் பேமெண்ட்ல உங்களுக்கு பண்ணலாம். ஃப்ரெஷ் கஸ்டமரா இருந்தா கூடவே ஒரு 110 ஏசி எடுக்கிறீங்கன்னா பேமெண்டே இல்லாம நம்மட்ட ஏசி வாங்க முடியும். எது டவுன் பேமெண்ட் ஜீரோ பேமெண்ட்ல பைசாவே கொடுக்காம கரெக்ட்டான ப்ரூஃப் இருந்ததுன்னா பண்ணி கொடுக்க முடியும். பாருங்களா? ஓகேங்களா? சென்னை கஸ்டமர்ஸ்க்கு மெயினா சென்னை கஸ்டமர்ஸ்க்கு இல்ல அதாவது உங்களுக்கு எங்க போனாலும் டவுன் பேமெண்ட் ஒரு 4 மாசத்துக்கு கட்டணும், 2 மாசத்துக்கு கட்டணும் சொல்லுவாங்க. இங்க அவர் வந்து 0ல கொடுக்குறாரு. அதுவும் ஃப்ரெஷரா இருந்தாலும் கொடுக்குறேன்றீங்க. கண்டிப்பா நிறைய இடத்துல நீங்க ஃப்ரெஷரா இருந்தா 4 மாசம் கட்டணும். போட்டுருக்கேன் ஃப்ரண்ட்ல ஸ்டிக்கர் ஒட்டிருக்கேன் 0%. இல்ல எல்லாரும் தான் போடுறாங்க 0ன்னு. உள்ள போய் கேட்டாக்கா நீங்க 4 மாசம் நீங்க புதுசா கார்டு எடுக்கிறீங்க 4 மாசம் கட்டணும். ஏசி வேணும்
ஆமா உங்களுக்கு 1 ரூபாய் இல்லாம நான் ஏசி கொடுக்குறேன். ஏன்னா சம்பளம் வந்தெல்லாம் வாங்கணும்னா சம்மர் கத்திரி அதே மாதிரி அடுத்த மாசமே கட்டணும்னு சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? இந்த மந்த் போடுறீங்க அப்படின்னா இன்னைக்கு டேட்லுக்கு போட்டுட்டா எனக்கு எப்ப இஎம்ஐ வர மாதிரி பண்ணி கொடுங்க. அடுத்த மாசம் தான் வரும். அடுத்த மாசம் ஜூலைல வர மாதிரி பண்ணி கொடுங்க. 40 days டைம் இருக்கு. 40 நாள் வாங்கி கொடுங்க. 40 நாள் டைம் இருக்கு. சூப்பர் சூப்பர் ஆஃபருங்க. சரிங்களா? 40 நாள் வாங்கி கொடுக்கறாரு. ஆனா இஎம்ஐ எந்த இதுல எல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க? நாங்க பேங்க் தான். பேங்க் ஓரியன்டட் தான். ஃபைனான்ஸ் கம்பெனில அது கிடையாது. பிரைவேட் ஃபைனான்ஸ்ல அது கிடையாது. டைரக்ட் பேங்க் ஓரியன்டட். நீங்க டைரக்டா நீங்க உங்க பர்சனல் ஃபைனான்ஸ் எல்லாம் பண்றீங்க. டைரக்ட் பேங்க் மூலமா தான் வரும். சரி சரி. இதுலயே பாத்தீங்கன்னா லாய்டு எக்ஸ்க்ளூசிவ் என்ன ஆஃபர்ஸ் அப்படினா யூசுவலா வந்து பாத்தீங்கன்னா லாய்டு 1 இயர் கம்ப்ளீட் 5 years கம்பரிசன் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ எடுக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே காயிலுக்கும் கொடுக்குறாங்க. அந்த PCB போர்டுக்கு 5 years கொடுக்குறாங்க. டோட்டல் வாரண்டி கொடுக்குறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கெல்வினேட்டர் ஃபுல் காம்பனன்ட்ஸ் வாரண்டி 5 years ஃபுல் காம்பனன்ட்ஸ் வாரண்டி. 1000 hours நான் ஸ்டாப் கூலிங். மச்சான்